स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजं नित्यं रजामि शरणं हरिं यशिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमंगला तयो संस्मरणात् पुंसां सर्वतो जयमंगलम् शिवनामनि भावितेऽन्तरंगे महति ज्योतिषि मालिनी मयार्धे दुरितान्यपयान्ति दूरदूरे मुहुरायान्ति महान्ति मंगलानि अमरी कमरी भारभ्रमरी मुखरी कृतम् दूरी करोतु दुरितं गौरी चरण पंकजं दोर्भिर्युक्ता चतुर्भिस्पटिकमणिमयी मक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शंखस्पटिकमणिनिभा भासमानः समाना साहमेवाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलम् यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठम् वहतात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरदादिभिः परिवृतं रामं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यः नमोस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः धर्मात्मा सत्यसन्धश्च रामो दाशरथिर्यदि पौरुषे च प्रतिद्वन्द्वः शरैणं जहि रावणिं ध्येयं सदा परिभवघ्नमभीष्टदोहम् तीर्थास्पदं शिववीरिञ्चनुतं शरण्यं भृत्यार्तिहं प्रणतपालभवाब्धिपोतं वन्दे महापुरुषते चरणारविन्दं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम् त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनूमत्स्मरणाद् भवेत् दुर्गे स्मृता हरसि भीतिमशेषजन्तोः स्वस्थै स्मृता मतिम् अतीव शुभां ददासि दाहरिद्र्यदुःखभयहारिणिका त्वदन्या सर्वोपकारकरणाय सदार्द्रचित्ता दूरीकृतसीतार्तिः प्रकटीकृतरामवैभवस्फूर्तिः दारितदशमुखकीर्तिः पुरतो मम भातु हनुमतो मूर्तिः
ख्यात श्री रामदूतः पवन तनुभवः पिंगलाक्षः शिखावानी सीता शोकापहारी दशमुख विजयी लक्ष्मण प्राणदाता आनीता भेषजा द्रेर्लवन जलनिधेर्लंघने दीक्षितो यः वीर श्रीमाने हनुमाने मम हृदि निवसन्ने कार्य सिद्धिं तनोतु श्रीरामस्य कथा प्रसंग समये वल्मीक जन्मा स्वयं श्री कृष्णामृत गान वर्ष समये वैयास किस्सो भवति श्री पुण्य प्रद भारत प्रवचने व्यासेन तुल्यो गुरुः स्कांदे स्कंद समान एव सबभौ योऽनन्त रामो यतिः हरे रामेति कृष्णेति नाम संकीर्तनं सदा लोकक्षेमाय कुर्वन्तं ब्रेमिकं सद्गुरुं भजे न जानामि पद्यं न जानामि गद्यं न जानामि शब्दं न जानामि चार्थम् चिदेका षडास्या हृदि द्योतते मे मुखात् निस्सरन्ते गिरश्चापि चित्रम् दुर्वारं द्वादशारं त्रिशतपरिमिलत्षष्टिपर्वाभिवीतं सम्भ्राम्यत्क्रूरवेगं क्षणमनुजगदाच्छिद्य सन्धावमानम् चक्रन्ते कालरूपम् व्यथयतु न तु मां त्वत्पदैकावलम्बम् विष्णो कारुण्यसिन्धो पवनपुरपते पाहि सर्वामयौघात् சர்வேஸ்வரனாலே சிருஷ்டிக்கப்பட்டதாயுள்ள இந்த கர்மபூமியில் எத்தனையோ ஜென்மாக்களுக்கு மத்தியத்தில் மனுஷ ஜென்மாவை அடைஞ்சு சிந்திலாண்டவனுடைய வைபவங்களை முழுக்க அத்தியுதமாக சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை சிந்திலாண்டவன் நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கான். அதில் பூர்வ சரித்திரத்தில் அற்புதமாக விபூதி யோகமாக வீரபாகுக்கு செந்திலாண்டவன் தன்னுடைய விபூதியை முழுக்க சொல்லிண்டே வர்றார். இந்தந்த வஸ்துக்களில் என்னுடைய அம்சம் இருக்குது, இந்தந்த வஸ்துவாக நான் இருக்கிறேன் அப்படின்னு வரிசையாக சொல்லிண்டே வர்றார். யஜ்ஞானாம் அஸ்வமேதோஸ்மி சதீனாம் பார்வதீத்வஹம் யாகங்களுக்குள்ளேறே அஸ்வமேத யாகமாக நான் இருக்கிறேன். பர்த்தாவை அனுசரித்ததான பத்னி பதிவிரதைகளுக்குள்ளாரே பார்வதியாக நான் இருக்கிறேன். என்னென்ன சௌக்கியமான பர்த்தாவோடு ஒரு சம்சாரம் சேர்ந்து வாழ்கிறது சிறப்பல்ல. எல்லா சௌக்கியமும் இருக்குது, எல்லா க்ஷேமமும் இருக்குது. அப்பேற்பட்டவனோட பர்த்தா, அதனால தான் ராமாயணத்திலேயே அத்திரி அனசூயனுடைய ஆசிரமத்துக்கு பகவான் வரும்பொழுது அனசூய அம்மா சீதையை பார்த்து சொல்கிறாள், நகரஸ்தோ வனஸ்தோவாம் பாப்போ வா யதி வா சுபஹாம் யாசா. அவ சொல்கிறாள், நகரஸ்தோ வனஸ்தோவா, நகரத்தில் வசித்தவனாக இருந்தாலும் சரி காட்டில் வசிப்பனாக இருந்தாலும் சரி அவன் நல்ல நடத்தை உள்ளவனாக இருந்தாலும் சரி சுமாராக உள்ளவனாக இருந்தாலும் சரி ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையில் பர்த்தாவை விட ஒரு பெரிய தெய்வம் தெரியலடி. யாசாம் ஸ்திரீனாம் ஸ்திரியோ பர்த்தாஹ பரமம் தெய்வதம் பதிஹி. பர்த்தாவை விட ஒரு பெரியதான ஒரு கடவுள் எனக்கு தெரியலேன்னு அனசூயம்மா பார்த்து அப்போ சொன்னாள், ராமன் வனவாசம்னு கிளம்பி வரான்னு உடனே நீயும் கூட வந்தேம்மா பர்த்தாவோட, உன்னை விட உலகத்தில் பதிவிரதம் உண்டோ அப்படின்னாள். அப்படின்ன உடனே இந்த சீதை மாதிரி பர்த்தாவோட காட்டில் வந்து கஷ்டப்பட்டுருக்கக்கூடிய ஒரு ஸ்திரீயாக இருந்திருப்பாளே ஆகில். ஏன்னா ராஜாங்கத்தில் இருந்தால்
راجا بوغان غرودا بابا نلا نلا آها رانغال نلا سو كما مونيا بودي بارتي كردي سو كما يندي كردي يلا سو كتورا ارن مانينا سو كما مارلا انا كارتا لبدي وارد مديمو يبقى سابا كاريكين تريما يبقى سنان منون تريما يبقى توكا ورن تريما ستي راتري مونكا كارتا لدوشتا مرغانغالا لو ستي ورا سبدي شنديركي இந்த சப்திக்க கூடிய துஷ்ட மிருகங்களுக்கு மத்தியத்துல ஒரு பெண் சுகமா தூங்க முடியுமா இப்படி எல்லா சௌக்கியத்தையும் தியாகம் பண்ணிட்டு பர்த்தாவே கதியின் பின்னாடியே ஓடி வந்திய சீதை உலகத்திலே நீதான் பெரிய பதிவிரதேன்னாள் அனசூய அம்மா சீதைய பார்த்து இப்ப சீதை ஸ்டேஜ்ல வேற ஒரு லேடியா இருந்தா என்ன நினைப்பள் அப்படியே அவ ஸ்தோத்திரம் பண்ணி பேச பேச அப்படியே தன்னை குனிஞ்சு பார்த்து போ ஆஹா நம்ம தான் உலகத்திலேயே பெரிய பதிவிரத போல இருக்கு நினைச்சு ஒரு ஃபீலிங் மனசில் வரும் எல்லாருக்கும் அது தோணும் ஆனால் சீதைக்கு அது தோணவே இல்லையா என்னென்னால் என்ன போய் பெரிய பதிவிரத நீங்கள் சொல்கிறீர்கள் ஸ்திரானுராகோ தர்மாத்மா மாதிருவத் பிதிருவத் பிரியா எங்கள் ஆத்துக்காரர் இந்த ஸ்ரீமங்கல்ய தாரணம் பண்ணுறதே என்னை என்ன அன்போடு பார்த்தாரோ அந்த அன்பு இந்த க்ஷண பரியந்தம் 1% கூட குறையாமல் வச்சுருக்காரு என் மேலே அன்பை ஸ்திர அனுராகா அனுராகம்னா அன்புன்னு அர்த்தம் ஸ்திரம்னா எப்போதும்னு அர்த்தம் ஸ்திரானுராகோ தர்மாத்மா மாதிருவத் பிதிருவத் பிரியா எனக்கு கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து திரும்பி மிதலிக்கு போகணுன்னே தோணலைன்னா சீதை அனசூயம் மாட்டேன் அதை முதல்ல ஸ்திரீகள்லாம் தெரிஞ்சுக்கணும் விவாகம் பண்ணின பின்பு அப்புறம் பிறந்தாதான் மறந்துடணும் மறந்தாதான் சௌக்கியமாக வாழ முடியும் ஒரு தியாகம் பண்ணினாதான் ஒரு க்ஷேமத்தை அடைய முடியும் ராப்பகலாக பரீட்சைக்கு படித்தாதான் வெற்றிங்கிற கனியை பறிக்க முடியும் பிறந்தாத்த தியாகம் பண்ணினாதான் புக்காத்திர சந்தோஷமாக வாழ முடியும் சில பொண்ணு இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் பாதி 50% பிரியத்தை வச்சுருக்கோம் அங்கேயும் 50% பாதி பிரியம் வச்சுருக்கோம் இங்கேயும் போக முடியாது அங்கேயும் போக முடியாது நடுவாந்திரத்தில் இருந்து மன்னாடும் அது கூடாது அது சரிப்பட்டு வராது என்னால் இந்த கோத்திரத்துலேருந்து அந்த கோத்திரத்துக்கு தானம் பண்ணியாச்சு இனிமேல் அது அவாத்து சாமான அவளோட பொறுப்பு அது அவா பத்திரமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் ஸ்திரீ ரத்னம்னு சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே புண்ணியாஸ்திரம் அதுபோல் இங்கே சீதை அவளை பார்த்து சொல்கிறாள் என்ன ஏதோ நீங்கள் பதிவிரதைன்னு சொல்கிறேன் நான் பதிவிரதை இல்லைம்மா என்னை விட பதிவிரதை என் தங்கையான ஊர்மிளைன்னு ஊர்மிளை எல்லா பதிவிரதைகளுக்கும் மேற்பட்ட பதிவிரதை லக்ஷ்மண சுவாமி ராமாயணத்தை எடுத்து பாருங்கோ எல்லாத்தையும் போய் சொல்லுண்ணா காட்டுக்கு போகிறேன் காட்டுக்கு போகிறேன்னு அம்மாட்ட பார்த்து சொன்னான் சுமித்ர வாயால் சொன்னால் சிருஷ்டஸ்துவம் வனவாசாய உன்னை சிருஷ்டித்ததே உன்னை பிள்ளையாக அடைஞ்சதே காட்டுக்காக தான் பெற்றெடுத்தேன் அதனால் நீ ராமன் பின்னாடி செல்வாயாக அப்படின்னு அனுப்பிச்சு விட்டா சுமித்ரா தேவி அப்பாட்ட சொல்லியிருந்தான் எல்லா அப்போ சித்தப்பா சித்தி எல்லாத்தையும் சொல்லியிருந்தான் சின்னம்மாட்டெல்லாம் சொல்லியிருந்தான் ஆனால் சம்சாரத்திட்ட போய் சொல்லியிருந்தான்னு ஒரு ஸ்லோகம் வால்மீகி ராமாயணத்தில் கிடையாது அயோத்தியா காண்டத்தில் நம் சம்சாரத்தில் போய் சொல்லியிருந்தான்னு கிடையாது சொல்லிக்காது மண்ணில் ஆத்துக்கார் ஜடதரிச்ச ஆத்துக்கார் மரவுருவி கட்டின்னு காட்டுக்க கிளம்பிட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஊர் மேலே ஆத்துக்காரர் இல்லாத இந்த ராஜபோகம் நமக்கு எதற்கு அப்படின்னு ஒரு ரூமுக்குள்ளார போய் கதவை சாத்தின்றால் திருவண்ணாமலை ரமண மகரிஷி பாதாளலிங்கத்துக்கிட்ட எப்படி ஆடாமல் அசங்காமல் உட்காண்டிருந்தாரோ அதே போல் அவளும் உட்காண்டே இருந்தாள் 14 கழித்து வனவாசம் முடிஞ்சு லக்ஷ்மணசுவாமி திரும்பி வந்தான் ஜட்டாசோதனம் பண்ணிண்டான் திவ்யமங்கள ஸ்நானம் பண்ணிண்டான் திவ்ய ஆபரணங்கள்லாம் பூட்டின்றான் நல்ல வஸ்திரங்கள்லாம் தரிச்சுண்டான்னு சொன்ன பின்பு தான் அந்த ஊர்மையில் கதவை திறந்து வெளியில் வராள் தங்கையுடைய பாவம் அக்கா தெரியும் சகோதரியான உள்ள சீதைக்கு தெரியாதா அதனால் சீதை சொல்கிறாள் உலகத்தில் என்னென்னமோ பெரிய பதிவிரதைங்கிறேள் எங்கள் ஆத்துக்காரர் எல்லா சௌக்கியத்தையோடும் என்னை வச்சிருக்கார் எல்லா சௌக்கியத்தோடும் எங்கள் ஆத்துக்காரோட நான் வசிக்கிறதே நான் என்னம்மா பெரிய பர்த்தா பணிவிட பண்ணின பதிவிரதைன்னு சொல்லல நீங்கள் பர்த்தா பிரியமே இல்லாமல் இருந்து ரா பரமேஸ்வரன் இருக்காளே பார்வதி சித்தை யோசிச்சு பாருங்க மேலே பூசின்னு இருக்கிறது முழுக்க ஸ்மசானம் விபூதியை மேலே பூசின்னு இருக்கார் சுடலைய விபூதியை பூசின்னு இருக்கார் போட்டுன்னு இருக்கிறது பெரிய நாகாபரணம்
பெரிய பெரிய பாம்புகள் ஆபரணமாக போட்டுருக்கார். ஆமாம், பெருஞ்சடை உள்ளவனாக இருக்கான். கபர்தியாக பிரகாசிக்கிறான் பரமேஸ்வரன். கட்டின்ருக்கிறது மாந்தோல இடுப்பில் கட்டின்ருக்கார். ஏதாவது ஒரு அழகான ட்ரெஸ்ஸிங் உண்டா? திருப்பதியில் போய் பெருமாளை பாருங்க, பல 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 பிள்ளைன்னு ட்ரெஸ் பண்ணிண்டு, அந்த பக்கம் வாசன திரவியம், இந்த பக்கம் வாசன திரவியம், ஸ்ரீரங்கத்தில் போய் பாருங்க, பெரிய கொண்ட கொண்ட மாலையெல்லாம் போட்டுண்டு, அப்படியே பெருமாள் சிறுன திருவடி, பெரிய திருவடி, மேலெல்லாம் தங்க கவசம், வெள்ளி கவசம், அப்படியே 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 பல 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 பிள்ளைன்னு அம்மா அப்படி பிரகாசிக்கிறார் பெருமாள். சித்த பரமேஸ்வரன்ட போய் பாருங்க, அதெல்லாம் இருக்கோ பரமேஸ்வரன்ட எதுவுமே கிடையாது. பித்தா, அவர் தன்னை பித்தன்னு தானே ஒத்துன்ருக்கார். ஒரு பக்தர் போய் முதலடி நீங்களே எடுத்து கொடுங்கள்னார். பித்தா பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள. இன்னும் சொல்லப்போனால் சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்தில் அவரை அடிமை சாசனம் பண்ணுறதுக்காக ஒரு பட்டயம் கொண்டு வந்து காமிக்கிறார். அதில் இப்படிக்கு பித்தன் அப்படின்னு கழித்து போட்டிருக்கார் பரமேஸ்வரன். அவரே தன்னை பித்தன் ஊத்துன்ருக்கார். இப்பேற்பட்ட எந்த அலங்காரமும் பண்ணிக்காமல், எந்த சௌக்கியத்தையும் கொடுக்காமல், அப்படி இருக்கக்கூடிய பரமேஸ்வரனோட சுஸ்ரூஷ பண்ணிட்டு ஒரு அம்மா இருக்காளே, அவள் அல்லவோ பெரிய பதிவிரதை. அதை சொல்கிறார் செந்திலாண்டவன் இங்கே வீரபாகுட்ட. சதீநாம் பார்வதீத்வஹம், பதிவிரதைகளுக்குள்ளாரே பார்வதியாக நான் பிரகாசிக்கிறேன். காம்யானாம் ஸ்ரீரஹம் சாட்சாதி வித்யானாமஸ்மி மாத்ருகா அபயம் சர்வதானானாம் கிருஷ்ணோஹம் ருஷ்ணிராஜசு. காம்யானாம் ஸ்ரீரஹம் சாட்சாதி, ஆசைப்படக்கூடிய வஸ்துக்கள் காம்யானாம், ஆசைப்படக்கூடிய வஸ்துக்கள்ல ஐஸ்வர்யமாக நான் இருக்கிறேன். எல்லாரும் ஐஸ்வர்யத்துக்கு தான் ஆசைப்படுறேன். சித்த யோசனுங்கண்ணே, ராப்பகலாக கஷ்டப்பட்டு படிக்கிறான், எதுக்கு பெரிய காலேஜில் படிக்க, பெரிய காலேஜில் எதுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றான், மேலே மேலே போய் படித்து பெரிய சம்பாதிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆக அடி மனசில் லட்சியம் என்ன அப்படின்னா பணம் தான் அவசியமாக இருக்கு. அதுபோல் அந்த ஐஸ்வர்யமாக நான் பிரகாசிக்கிறேன். காம்யானாம் ஸ்ரீரஹம் சாட்சாத்து வித்யானாமஸ்மி மாத்ருகா, வித்தைகளுக்குள்ளாரே மாத்ருகா வித்தையாக நான் பிரகாசிக்கிறேன். இந்த மாத்ருகா வித்தேன்னு ஒன்று, இந்த சாக்தத்தில் அம்பாளை பூஜை பண்ணக்கூடிய தேவி உபாசகள்லாம் முதல்ல மாத்ருகா நியாசம் பண்ணிப்பா, மாத்ருகா நியாச ஹோமம் பண்ணுவா. இந்த அகாராதி சகாராத்த பரியந்தமாக இருக்கக்கூடிய அக்ஷரங்கள் உண்டே, அதெல்லாம் மாத்ருகா வித்தை. அப்படி மாத்ருகா வித்தையாக நான் பிரகாசிக்கிறேன், முதல்ல அகாரத்துலேருந்து தான் ஆரம்பம், அதனால தானே எழுத முடியும், அதனால தான் தெரிஞ்சிக்க முடியும். அப்படி மாத்ருகா வித்தையாக நான் பிரகாசிக்கிறேன். வித்யானாம் அஸ்மி மாத்ருகா அபயம் சர்வதானானாம் கிருஷ்ணோஹம் ருஷ்ணிராஜசு. சர்வதாத்தானாம் அபயம் அகம். இப்போ தானம்னா வஸ்திரதானம், ஸ்வர்ணதானம், கோதானம், பூதானம், இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒரு சாமான ஒருத்தர் கொடுக்குறோம், இதுக்கு பேர் தானம்னு பேர். ஆனால் சர்வதா தானங்களுக்குள்ளே ரொம்ப உயர்வான தானம் என்னென்னா அபயதானம். அபயதானம் அப்படின்னா என்ன? நீ கவலைப்படாத, இந்த பெரிய கஷ்டத்துலேருந்து நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு ஒருத்தன் வந்து ரக்ஷணம் பண்ணுறானே, அந்த ரக்ஷணத்துக்கு அபயம்னு பேர். அதை சொல்கிறார், அபயம் சர்வதானானாம் கிருஷ்ணோஹம் ருஷ்ணிராஜசு. ஆமாம், அதில் சொல்கிறார், எதுகுலத்து அரசர்கள் இருக்காளே, இந்த எதுகுலத்து அரசர்களுக்குள்ளாரே கிருஷ்ணனாக நான் பிரகாசிக்கிறேன். முக்கியமான ஸ்லோகம் திருச்செந்தூர் புராணத்தில் இந்த ஸ்லோகம் நவரத்ன கஜிதமான ஸ்லோகம். எதுகுலத்து அரசர்களுக்குள்ளாரே நான் கிருஷ்ணனாக இருக்கிறேன் அப்படிங்கிறார். நான் தான் கிருஷ்ணன் அப்படின்ட்டார் இங்கே. ஆனால் பகவத்கீதையில் அவர் விபூதி யோகம் உபதேசித்தாரோ இல்லையோ, அர்ஜுனனை பார்த்து சேனானீனாம் அகம் ஸ்கந்தஹன்னாள். அங்கே அர்ஜுனனை பார்த்து சொல்லும் பொழுது சேனாதிபதிகளுக்குள்ளாரே முருகனான நான் பிரகாசிக்கிறேன்டா அர்ஜுனான். அவர் அங்கே பகவத்கீதையில் சேனானீனாம் அகம் ஸ்கந்தா பகவத்கீதை. இந்த இடத்துல சொல்கிறார் விஷ்ணிராஜசு கிருஷ்ண கிருஷ்ணோஹம் விஷ்ணிராஜசு, எதுகுலத்தரசர்களுக்குள்ளாரே கிருஷ்ணனாக நான் பிரகாசிக்கிறேன்.
எதுக்கு சொல்ல வரேன், தெய்வம் எல்லாம் சமானம், எல்லா தெய்வமும் ஒரே தெய்வம்தான், ஒரே பிரம்மத்திலேருந்து தான் எல்லா விவிவிதமான ரூபத்தை எடுத்திருக்கு. இப்போ கணபதி புராணத்தை எடுத்து பார்த்தா கணபதிகிட்டேருந்து எல்லாம் வெளியில் வந்தது அப்படின்னு தெரியும். அம்பாள் எடுத்து பார்த்தீங்களா, அம்பாள்கிட்டேருந்து எல்லாம் வெளியில் வந்தது அப்படின்னு தெரியும். அம்பாளுடைய தேவி பாகவதம் எடுத்து பார்த்தா முத முதல்ல புவனேஸ்வரி உண்டானால் புவனேஸ்வரி தான் இந்த பிரம்ம விஷ்ணு ருத்ராலையே சிருஷ்டித்தாள். அந்த புவனேஸ்வரி தான் இந்த துர்கா இந்த பார்வதி லட்சுமி சரஸ்வதியை சிருஷ்டிச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்க வச்சாள். இப்படிலாம் இருக்குது. ஆமாம், தேவி மகாத்மியம் வாசிட்டு கடைசியில் ரகசியத்ரயம் அப்படின்னு ஒன்று வாசிக்கிறாளே, அந்த ரகசியத்ரயத்தில் மகாலட்சுமின்னு நம்ம இன்றைக்கெல்லாம் குபேரலட்சுமி மகாலட்சுமின்னு பூஜை பண்ணுறமே, இந்த மகாலட்சுமி புவனேஸ்வரியோட பொண்ணுன்னே இருக்குது. அந்த ஸ்லோகம்லாம் அப்படியே சொல்லப்பட்டிருக்கு ரகசியத்ரயத்தில். எதுக்கு சொல்லப்போகிறேன், அதுபோல் தெய்வங்கள் எல்லாம் சமானம், நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் முன்ன பின்ன பார்க்குறோம் நம்ம. அப்படி சொல்கிறார் இங்கே கிருஷ்ணோஹம் விஷ்ணிராஜசூ. அடுத்த ஸ்லோகத்தை சொல்கிறார், சத்யசந்தேஷ்வஹம் சாட்சாத்து ஹரிச்சந்திரோஸ்மி சந்ததம். இந்த சத்தியம் பேசக்கூடிய சத்தியசந்தர்களுக்குள்ளாரே நான் தான் ஹரிச்சந்திரன்னார், ஹரிச்சந்திரனாக நான் தான் பிரகாசிக்கிறேன்னார். இது ரொம்ப அற்புதமான விஷயம். ஒரு பொய் சொல்லிடு, உன் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுறேன், உன் பத்னி கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுறேன், உன் ராஜ்யத்தை முழுக்க திரும்பி கொடுக்குறேன். இந்த மாதிரி சுடுகாட்டிலேருந்து நீ கஷ்டப்பட வேண்டாம், எவ்வளவோ பார்த்தார், மன்னாடி பார்த்தார் விஸ்வாமித்ரர், ஒரு பொய் சொல்லலை. அவர் சொன்னார், நீ வேற இல்லை, உன் மனைவி வேற இல்லைப்பா, உன் மனைவியை பொய் சொல்ல சொல்லுன்னார். அவளும் சொல்ல மாட்டேன்னாள். ஆத்மாவி புத்திர நாமாசி, உன் பிள்ளையையாவது ஒரு பொய் சொல்ல சொல்லுடான்னா. லோகிதாட்சன் சின்ன குழந்தை தூங்கிட்டு இருக்கான், அவனை எழுப்பி ஒரு பொய் சொல்லுன்னாள். லோகிதாட்சன் தூக்க கழகத்தில் ஏந்தி நின்றுட்டு கண்ணை முழிக்காமல் அவளை பார்த்து சொன்னான், பொய் சொல்லி ஒரு க்ஷேமம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படுறோன்னான் லோகிதாட்சன். அதனால் ஹரிச்சந்திரன்னு சொன்னால் அது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். ஒரே ஒரு சத்தியத்துக்காக வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை அனுபவித்தானே ஹரிச்சந்திரன். இன்றைக்கும் காசியில் ஹரிச்சந்திரா காட்டுக்கு போனால் கண்ணிலேருந்து ஜலம் வரும். ஒரு பெரிய சூரிய வம்சத்து ராஜா எத்தனை கஷ்டப்பட்டிருக்கான். அதை சொல்கிறார், சத்யசந்தேஷ்வஹம் சாட்சாத்து ஹரிச்சந்திரோஸ்மி சந்ததம். ஹரிச்சந்திரனாக நான் பிரகாசிக்கிறேன். மகாத்மா காந்தியை பார்த்து சத்தியாகிரகம் பண்ணணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு எல்லாரும் கேட்டால், அப்போ மகாத்மா காந்தி சொன்னார், ஹரிச்சந்திரா நாடகம் பார்த்தேன், சத்தியம் எவ்வளவு பெருசுன்னு ஹரிச்சந்திராட்டேருந்து தெரிஞ்சுட்டேன்னார். எதுக்கு சொல்ல வரேன், அப்பேற்பட்ட செந்திலாண்டவன் ஒவ்வொரு விபூதியாக உபதேசம் பண்ணிகிட்டே வரார். செந்திலாண்டவனுடைய பிரசாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.